ஹே காய்ஸ் அஸ்ஸலாமு அலைக்கும். வெல்கம் பேக் டு சேனல். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து மதியானம் லன்ச் அண்ட் டின்னர் தான் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிட்டுருந்தேன். மதியானம் லன்ச்சுக்கு பார்த்திங்கன்னா பருப்பு கீரை ரைஸ் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் இருந்துச்சு. சரி ஓகேன்னு சொல்லிட்டு பருப்பு கழுவி போட்டு அதுக்கப்புறம் இது அதில் வெங்காயம் தக்காளி எல்லாமே போட்டுட்டேன். அதில் ஜீரகத்தூள், மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், உப்பு, குழம்பு மிளகாய்த்தூள்னு சொல்லிட்டு எல்லாமே போட்டு தண்ணி ஊற்றி மூடி வச்சுட்டேன். அந்த பருப்பு கீரை வந்துட்டு உள்ளே ரெடி ஆகிட்டு இருந்துச்சு. இன்னொரு சைடு வந்துட்டு பட்டர் மஷ்ரூம் செய்யலாம்னு சொல்லிட்டு நான் அதை வந்துட்டு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன் நைட்டு டின்னருக்கு. நைட்டு டின்னருக்கு எப்போவுமே எனக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அப்போவே லன்ச்சு, டின்னர் மேக்ஸிமம் எல்லாமே நான் செஞ்சு முடிச்சிடுவேன். நான் வந்துட்டு டின்னர் தான் நைட்டு தான் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க மாட்டேன். ஏன்னா எனக்கு வந்து குழந்த இருக்கனால எனக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ மிக்ஸி ஜாரில் எடுத்து இதோட டேஸ்ட் பார்த்திங்கன்னா பன்னீர் பட்டர் மசாலா அந்த ஒரு டேஸ்ட் உங்களுக்கு கிடைக்கும். ரொம்பவே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சப்பாத்தி ரொம்ப சப்பாத்தி